லாங் போ. ஓகே, இப்போ ஃப்ளை பண்ண போகிறோம். எல்லாமே செட் பண்ணியாச்சு. கோகுல்ஸ் வச்சாச்சு, ரிமோட் எடுத்தாச்சு. அண்டு இப்போ ஆன் பண்ணி தருவேன். தெரியுதா உங்களுக்கு? இது எவ்வளோ கேப் வேணால் வரலாம். சின்ன டைனி ஹூப் தான். 16 கம்மியாக மாட்டேங்குது. இதே O4 இருந்துச்சுன்னா இப்போ கம்மியாக இருக்கும். இது கம்மியாகலை. இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நாங்கள் இதில் தான். ஹாய் எவ்ரி ஒன், நான் உங்கள் அஜித், ட்ரோன் ட்ராவலர். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு புதிய FPV வீடியோ வேணும்னா FPV கமெண்ட் பண்ணுங்கள். ஷூராக FPV அடுத்த வீடியோ போடுவேன்.